வெல்கம் டு பாபிஸ் vlog. இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன டிஷ் செய்து காட்ட போறேன் அப்படின்னா சிக்கன் வச்சு போன்லெஸ் சிக்கன் வச்சு சிக்கன் நக்கட்ஸ் அது எப்படி செய்யறதுங்கறத இன்னைக்கு செய்து காட்ட போறேன். அதை நம்ம ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணுறது, அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம குழந்தைங்க கேட்குற நேரம் நம்ம அதை எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி கொடுத்துக்கலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு இப்போ செய்து காட்ட போகிறேன். அதை நம்ம குயிக்காக நம்ம ரெடி பண்ணிடலாம். அது இப்போ எப்படி பண்ணுறது அப்படின்னு இப்போ நான் உங்களுக்கு கிச்சனில் செய்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம ப்ரெட் எடுத்து ப்ரெட்டோட 4 கார்னர்ஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அந்த கட் பண்ணி எடுத்தோம்ல அதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அதை பவுட்ரு மாதிரி ஆக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பவுட்ரு மாதிரி நம்ம எடுத்தாச்சு. நான் இப்போ போன்லெஸ் சிக்கன் கழுவி எடுத்துருக்கிறேன். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே நான் 1 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நான் வத்தல் தூள் சேர்த்துக்கிறேன் 1 ஸ்பூன். அது கூடவே கரம் மசால் தூள் அது ஒரு 1 ஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அது கூடவே நான் கொஞ்சமாக சோம்புத்தூள், பெருஞ்சீரகத்தூள் இருக்குல்ல, சோம்புத்தூள் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கிறேன். இது ஜீரகத்தூள், ஜீரகத்தூளும் ஒரு 1/2 ஸ்பூன் போல் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் எல்லாம் சேர்த்துட்டோம். நம்ம மிக்சியில் ஒரு சுற்றி எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்படி தான் அரைக்கணும், ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்படி தான் இருக்கணும், பேஸ்ட் மாதிரி அரைச்சிடாதீங்க. இப்படி கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றி நல்லா அதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். இப்போ பாருங்கள், நல்லா இப்படி பிசைஞ்சு எடுத்து உருட்டி வச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் ஒரே ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ அது கூடவே கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கோங்க காரத்துக்கு. போட்டுட்டு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா அடித்து விட்ருங்க. நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக பால் ஊற்றிக்கோங்க. அது கூட ஊற்றி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்ச பிறகு ப்ரெட்டையும் நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போது ஒரு இது மேலே நம்ம அந்த மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தோம்ல அந்த சிக்கனை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்படி கையை வச்சே நல்லா ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ்க்கு வேணுமோ அவ்வளோ சைஸுக்கு நீங்கள் அதை நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கத்தி எடுத்து நல்லா அந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. நம்மளே அதை கட் பண்ணி அந்த ஒவ்வொரு ஸ்லைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெதுவாக கட் பண்ணணும். ஏன்னா அந்த சிக்கன் எல்லாம் அரைப்பட்டிருக்கிறனால உங்களுக்கு கொஞ்சம் அந்த கத்தி உள்ளே படும்போது இழுக்கும். கொஞ்சம் பார்த்து மெதுவாக கட் பண்ணணும். பாருங்கள், இப்போ இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஓரங்கள் கட் பண்ணோம்ல அதெல்லாம் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்தது அதையும் இதே மாதிரி நம்ம ஸ்லைஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்படி கட் பண்ணதை மெதுவாக அந்த கத்தியை வச்சே மெதுவாக எடுங்க. பாருங்கள், இப்படி மெதுவாக இப்படி எடுங்க. அந்த ஓரங்களை நம்ம கையை வச்சே நம்ம ஷேப் பண்ணி விட்டுறலாம். இப்படியே நம்ம எல்லா இதையும் மெதுவாக எடுக்கணும். அப்படி மெதுவாக முதல்ல எல்லா இதையுமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அவ்வளோ எல்லா இதையுமே நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்து நம்ம அந்த எக்கு முதல்ல அடித்து வச்சோம்ல அதில் போட்டு முதல்ல எடுக்கணும். எடுத்துட்டு அப்புறம் அந்த ப்ரெட்டு திரித்து வச்சுருந்தோம்ல அதுலேயும் கொஞ்சம் போட்டு மெதுவாக எடுத்து ஒரு ஓரமாக ஒரு தட்டில் அதை கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படியே எல்லா பீசஸையும் நம்ம இப்படியே இப்போ செய்து எடுத்து வச்சுக்கணும்.
இப்போ பாருங்கள் நம்ம எல்லாம் இப்படி எடுத்து வச்சுக்கிட்டோம். இதை நம்ம இப்போ ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இப்படி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிற பாக்ஸ் தான். அதில் முதல்ல கீழே ஒரு லைன் அடிக்கிருங்க. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு 2 மந்த்ஸ் ஆனாலும் ஒன்றும் ஆகாது. நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி வெளியே எடுத்து வச்சு குழந்தைங்களுக்கு நீங்கள் இதை ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். இது மேலே ஒரு கவர் வச்சுருங்க. ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக வச்சு இது மேலே அடுத்த ஒரு லைன் அடிக்கிருங்க. இப்படி இது பண்ணி நீங்கள் இதை ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இப்போ நான் இப்படி பண்ணி டப்பாவில் எல்லாத்தையும் அடுக்கிட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணி நீங்கள் இதை ஃப்ரீசரில் வச்சிடலாம். 2 மந்த்ஸ் ஆனாலும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். தேவையான போது எடுத்து நீங்கள் பொரிச்சிக்கலாம். இப்போ இது நான் வந்து சிக்கனில் செய்திருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸ்லேயும் நீங்கள் பண்ணலாம். காலிஃப்ளவர் போட்டு கூட நீங்கள் இப்படி பண்ணலாம். ஆனால் தண்ணியே ஊற்றாமல் எல்லாம் பண்ணணும். இப்போ ஒரு பேனில் ஆயில் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. இது நான் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்தது தான் நான் இப்போ உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள் ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு பீஸாக உள்ள எடுத்து போட்டுக்கலாம். மெதுவாக போடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா மெதுவாக போட்டுடுங்க. இப்படி ஒரு பக்கம் வெந்தோடனே இன்னொரு பக்கம் மெதுவாக பரட்டி விடுங்க. இப்போ பாருங்கள் ஒரு பக்கம் கோல்டன் ப்ரௌனாக வந்துருச்சு. இப்போ இதையும் பரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ நான் அடுத்தது போட்டிருக்கேன். பாருங்கள் ஒரு இது கூட உதிரவே செய்யாது. நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள் நமக்கு நக்கட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் வெளியே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்ப குயிக்காக செய்திடலாம். நீங்கள் இப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க கேட்குற நேரம் நீங்கள் எடுத்து ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.